இன்னுமா நீங்க அதிக காசு கொடுத்து மாட்டுக்கு ஆட்டுக்கு வந்துட்டு புண்ணாக்கு வாங்கிட்டு இருக்கீங்க? அப்போ இது உங்களுக்கான வீடியோ தான். நம்ம கம்பெனில பாத்தீங்கன்னா புதுசா 12 மிஷின் போட்டு ஓட்டிட்டு இருக்கோங்க. நம்ம கிட்ட பாத்தீங்கன்னா மாட்டுக்கு ஆட்டுக்கு பால் நிறைய உற்பத்தி ஆகிறதுக்காக வந்துட்டு நம்ம புண்ணாக்கு வந்துட்டு தரமா இருக்குங்க. நம்ம புண்ணாக்கு பாத்தீங்கன்னா புரோட்டீன் கண்டென்ட் வந்துட்டு பாத்தீங்கன்னா 48ல இருந்து 50%, ஆயில் கண்டென்ட் வந்துட்டு பாத்தீங்கன்னா 8%ல இருந்து 10% வந்துட்டு இருக்குங்க. மினிமம் 70 kg பேக்ல இருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. நம்ம கிட்ட ஹோல்சேல் ரேட்ல பல்கா நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். புண்ணாக்கு பாத்தீங்கன்னா 1 கிலோ 65 ரூபாங்க நம்ம கிட்ட ஸ்டார்டிங். லொகேஷன் பாத்தீங்கன்னா திருவண்ணாமலை கிருஷ்ணா நகர் ரயில்வே கேட் ஆண்ட இருக்குங்க. டைரக்டா கூட நீங்க வந்து வாங்கிக்கலாங்க.